ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சிவகாசி கிச்சன்ல சிக்கன் இப்படி வறுவல் பண்றதுன்னு பார்க்க போறோம். செமி கிரேவி டைப்ல. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கர் அடுப்புல வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுல ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை ரெண்டா உடைச்சு வச்சிருக்கேன், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அப்புறம் இந்த ஸ்டார் ஒன்று போட்டு வறுப்பட்ட உடனே இப்போ இதில் நம்ம ஒரு 2 வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம இதில் இந்த தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1/2 கிலோ சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன், மீடியம் பீசஸ். அதை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் சிம்லே அப்படியே விடுங்க. கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ இதுக்கு இடையில ஒரு மிக்ஸி ஜார்ல ஒரு 6-7 முந்திரி பருப்பை ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ கொஞ்சம் தண்ணி நல்லா விட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம இதில் 1 கிளாஸ் கிட்ட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில்
4 விசில் வச்சிருங்க. சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இன்னொரு கடாயில் மாற்றிக்கலாம். தண்ணியை எடுத்துடாதீங்க, அது தண்ணியில் தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ இதில் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. நல்லா தண்ணி வற்றி நல்லா சுருண்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக அரைச்சி வச்சிருக்க முந்திரி பருப்பு ஆட் பண்ணணும். பாருங்க, தண்ணிலாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க முந்திரி பருப்பை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு இது ஆப்ஷனல் தான், முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையில்லைன்னா ஆட் பண்ணாதீங்க. நான் மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இது சிம்ல இருக்கட்டும். முந்திரி பருப்பு ஊத்துனதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா சுருண்டு வெந்துருச்சு. நம்மளோட சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு, செமி கிரேவி டைப். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.